வருஷம் வேணால் புதுசு புதுசாக மாறலாம். ஆனால் எங்களோட வாழ்க்கை முறை மாறவும் மாறாது. ஏட்றா அந்த பானையை தூக்குடா அந்த அடுப்பு அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டாக வந்து கோயிலில் இடம் பிடிச்சாச்சு. எல்லோரும் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன், யாரோட பொங்கல் ஃபஸ்ட்டாக பொங்குதுன்னு. பொங்கும்போது ஒருத்தவங்க பொங்கல் பொங்கிருச்சுனா போதும், இன்னொருத்தவங்க அடுப்பில் வச்சு விறகு இடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பொங்கணும் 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 அந்த மாதிரி தான் இருக்கும் வேண்டுதல். காலைல புது வருஷத்தப்போ வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும். காலைல இட்லி, மத்தியானம் சாப்பாடு, 2 வகை பொரியல், பாயாசம் அப்படி இப்படின்னு நல்லாயிருக்கும். பட் வந்து எல்லோரும் பொங்கல் வச்சுட்டு எல்லோரும் உட்காந்துருக்காங்க சாமி கும்பிட்றதுக்காண்டி. புது வருஷத்தப்பயே இவ்வளோ வேலையா, அப்போ வருஷம் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கூடையை, அந்த பொங்க கூடையை தூக்கிக்கிட்டு 3 ரவுண்டு அந்த கோயிலில் சுற்றிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு இது எங்கள் கோயில் மாடு. எங்கள் கோயில் மாடுக்கு வந்துட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணி விபூதி பூசி அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த மாட்டை பார்த்துக்கிறதெல்லாம் எங்கள் பசங்க தான் பார்த்துக்குவாங்க. எங்கள் பசங்க எங்கள் ஊரில் இப்படி தான் புது வருஷம் கொண்டாடினோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.